வணக்கம் நண்பர்களே, போகோ M4 5G மொபைலில் ரிங்டோன் செட் பண்ணது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செட்டிங் போய்க்கோங்க, அடுத்து தள்ளி விட்டுக்கோங்க. அந்த சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் அதான் கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அந்த இருக்குது பாருங்கள் ரிங்டோன்னு, அதான் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எம்ஐ ரிங்டோன் இருக்கும், எம்ஐ ஜாஸ் இருக்கும், எம்ஐ எலக்ட்ரானிக் இருக்கும். நீங்கள் வேறு எதுவும் லோக்கல் ஃபைல் வேணுன்னா அந்த அதே தாங்க ஆல் ரிங்டோன்ஸ் அவனை தான் அக்ரின்னு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், லோக்கல் ஃபைல் வைக்கனாலும் வச்சுக்கலாம். லோக்கல்னால் அந்த ஃபைல் மேனேஜருக்கு போகும், மியூசிக்கில் என்ன இருக்குனாலும் வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, உங்கள் இஷ்டம் தாங்க. உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, வச்சாச்சுங்க. எதுனாச்சும் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய், see you.